Hello friends, welcome back to the Beautgenix and இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு ஃபுட் க்ரீம் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சோ நீங்க இதான் என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்க அப்படினா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. and பக்கத்துல இருக்க பெல் ஐகான் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா எப்பவுமே நோட்டிஃபை ஆகும். and இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபுட் க்ரீம் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா ஸோ DermDoc அப்படிங்கிறதுலேருந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ ஹீல் ரிப்பேர் ஃபுட் க்ரீம். ஸோ இந்த ஃபுட் க்ரீம் வந்து ஒரு டீசெண்டான டப் பேக்கேஜிங்கில் வருது. ஸோ இந்த ஃபுட் க்ரீம் பார்த்திங்கன்னா 50 கிராம் இருக்குது. அண்ட் இதோட மெயின் இன்க்ரீடியண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா. ஸோ இதுதான் அந்த டப் பேக்கேஜிங். ஸோ யூரியாவோட மெயின் யூசஸ் என்ன, அது நம்மளுக்கு என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஸ்கின்ஸ் எல்லாமே வந்து சாஃப்டன் ஆக்கும், ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கும். அண்ட் ஸ்கின்னில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண வந்து யூரியா ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால இந்த ஃபுட் க்ரீமில் வந்து யூரியா தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபுட் க்ரீம் வந்து நான் ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் என்னோடய ரிசல்ட் கொடுக்குறேன். நம்ம யூஸ் பண்ணுற அன்றைக்கெல்லாம் ஹீல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. லைக் அந்த ஃபுட் ஏரியா ஃபுல்லாகவே வந்து ட்ரைனஸ் இல்லாமல் அது பார்த்துக்குது. எப்போல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் சாஃப்டாக மெயின்டைன் ஆகுது. ஸோ நம்ம எப்போவுமே அதை கண்டினியூவாக யூஸ் பண்ணால் தான் அது நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ பெஸ்ட் டைம் டு அப்ளை என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவன் வாஷ்ரூம் கூட போயிட்டு வந்துட்டு கடைசியாக நம்ம படுப்போம் தெரியுமா, லாஸ்ட் மினிட், அப்போது தான் நம்ம காலில் அப்ளை பண்ணணும். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 175 rupees. ஸோ இது நான் எதில் வாங்கினேன், எந்த ஆப்லேருந்து வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்பிள் ஆப்லேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த லிங்க் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு தேவைப்படுற ஒரு க்ரீமை நான் சொல்கிறதுக்காக வந்திருந்தேன். ஸோ ஹோப் உங்களுக்கு இது தேவைப்படும், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் லிங்க் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் நீங்கள் இதான் என்னோடய வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சிருக்கா, ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நிறைய ப்ராடக்ட்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியணுமா, ஸோ அப்போ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக விசிபிள் ஆகும். ஸோ இன்னும் நிறைய வீடியோஸில் நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் டேக் கேர்.